இன்றைக்கி நம்ம வீடியோவில் Zipp பிராண்டில் 4 inch ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீக்கரோட மாடல் நம்பர் 10ZFR2. மேக்ஸிமம் அவுட்புட்டு 75 watts வரைக்கும் இந்த ஸ்பீக்கர்லேருந்து நமக்கு கிடைக்கும். வாங்க அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது இதில் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. 4 inch பேப்பர் கோன் வித் கிளாத் எட்ஜ் இதில் கொடுத்துருக்காங்க. 8 ohms ஃபெரட் மேக்னெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ஸ் காயில் வந்து 19 mm கொடுத்துருக்குறாங்க. பவர் அவுட்புட்டு 75 watts வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் 4 ohmஸும் நமக்கு கிடைக்கும், இதில் 8 ohmஸும் நமக்கு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த ஸ்பீக்கரை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா சரவுண்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் சில பேர் ஆம்ப்ளிஃபையர் வித் ஸ்பீக்கர் இன்பில்ட்டாகவே வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஆம்ப்ளிஃபையரில் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சப்போஸ் ஒரு ஆம்ப்ளிஃபையருக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பீக்கரை வச்சு நம்ம செட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை வாங்கி நீங்கள் செட் பண்ணிங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு அவுட்புட் ஆடியோ உங்களுக்கு கிடைக்கும். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். கவரில் பேக் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் லுக்கை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா பேப்பர் கோன் வித் எட்ஜ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்பீக்கரை வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப க்ளோஸாக இங்கே வச்சு ப்ரெஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் இந்த பேப்பரோட எட்ஜில் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். சில பேர் இங்கே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரப் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இங்கே வச்சு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். பேக் சைடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஃபுல் ரேஞ்ச் 10ZFR2 8 ohms நல்லா மேக்னெட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸ்பைடரும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பீக்கரும் வந்து நல்ல ஒரு வெயிட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் பொலாரிட்டியும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸை இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கரோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றத ஒரு ஆம்ப்ளிஃபையரில் கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.